நல்லா தட்டிக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு டம்ளர் ஃபுல்லாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி லைட்டாக கொதித்த உடனே நம்ம தட்டி வச்சுருந்ததை அதில் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளர் தண்ணி ஆகிற அளவுக்கு நல்லா கொதித்து சுண்டட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இரும்பல் அதிகமாக இருக்குது, தொடர்ச்சியாக இரும்பல் இருந்துகிட்டே இருக்குதுன்னா கண்டிப்பாக இந்த கஷாயத்தை வச்சு குடிங்க. பசங்களுக்கும் கொடுங்க. ஏன்னா நமக்கு கிளைமேட் மாறிட்டுருக்கு, இரும்பல் வந்தால் அவ்வளோ சீக்கிரம் சரியாக மாட்டேங்குது. அதனால் கண்டிப்பாக இந்த கஷாயத்தை வச்சு 2 நாளைக்கு குடிச்சு பாருங்கள். மறக்காமல் இது கூட துளசியையும் சேர்த்துக்கோங்க. துளசி எனக்கு கிடைக்கல, அதனால் நான் சேர்க்கலை. உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் சேர்த்துக்கோங்க துளசியை. இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்போ நீங்கள் அதை எதையுமே தட்டாதீங்க, அப்படியே கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு அதை வடிகட்டி அந்த சாறை கொடுங்க. அவங்களுக்கு கொடுக்குறப்ப குழந்தைங்களுக்கு ஒரு பாலாடை அளவுக்கு கொடுத்தா போதும். பெரியவங்க நம்ம எல்லாருமே ஒரு 1/4 டம்ளராவது குடிக்கலாம். இப்போ அதை வடிகட்டினதுக்கு அப்புறமா நல்லா அமுக்கி விட்டு அந்த ஜூஸ் ஃபுல்லாகவே இறங்குற அளவுக்கு நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அந்த டம்ளரில் எடுத்துக்கலாம். இந்த டம்ளரில் நான் 1 டம்ளர் ஃபுல்லாகவே ஊற்றி கொதிக்க விட்டேன். இப்போ இந்த டம்ளரில் நம்ம அரை டம்ளர் வர அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துருக்கோம். இந்த கஷாயத்தை இந்த அளவுக்கு 2 பேர் குடிக்கலாம். இதை பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் கண்டிப்பாக இந்த கஷாயத்தை வச்சு குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற இரும்பல் சரியாயிடும். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். அந்த கஷாயம் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப அந்த காரத்தை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நம்ம பெரியவங்க குடிக்கிறப்ப மிளகு நிறைய சேர்த்துக்கோங்க. இந்த கஷாயத்தை குடித்து பார்த்துட்டு உங்களுக்கு இரும்பல் சரியாயிடுச்சா இல்லையான்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நைட் டைமில் நம்மளால் அந்த கஷாயம் வைக்க முடியலன்னா 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 10 மிளகு வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. நைட் டைமில் நமக்கு தொடர்ச்சியாக இரும்பல் இருந்துகிட்டே இருக்கிறப்ப நம்மளால் போய் டக்குன்னு கஷாயம் வைக்க முடியல அப்படின்றப்போ இந்த 2 வெத்தலை எடுத்து அது கூட அந்த மிளகு மஞ்சத்தூள் உப்பு இது 3ஐயும் வச்சு நல்லா மடித்து அந்த ஜூஸ் தொண்டையில் இறங்குற அளவுக்கு மெதுவாக மெல்லுங்க. இது மென்று சாப்பிட்றப்போ நீங்கள் இரும்பிகிட்டே இருக்கிற அந்த இரும்பல் கம்மியாகும். நாங்கள் எங்கள் வீட்டில் இரும்பல் அந்த மாதிரி அதிகமாக யாருக்காவது இருந்துச்சுன்னா இப்படி தான் அந்த வெத்தலையில் மடித்து கொடுப்போம். அதை மென்று அந்த ஜூஸ் குடிக்கிறப்ப நமக்கு அந்த இரும்பலை கம்மி பண்ணும். உங்களால் அந்த நைட் டைமில் கஷாயம் போட முடியலன்னா இந்த மாதிரியாவது நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இரும்பல் கம்மியாகும். இந்த கஷாயம் குடிக்கிறப்போ நம்ம கோல்டெல்லாம் சரியாகி உடம்பு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படி கோல்டு உங்களுக்கு சரியாயிடுச்சுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும்.